நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, தஞ்சாவூரை சேர்ந்த நமது நண்பர் ஒருவர் அவரோட பண்ணையில் கிட்டத்தட்ட சன்கானூர் லவ் பேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, கிளிகள், அந்த கிளிகள் மற்றும் கொச்சின் பேந்தம், இந்த ஃபேன்சி கோழிகள் மற்றும் இதர ஃபேன்சி கோழிகள்லாம் வளர்த்து வந்துட்டுருக்காரு. இப்போ நீங்கள் இந்த வீடியோஸில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கோழிகள், இந்த லவ் பேர்ட்ஸ் அனைத்தும் விற்பனைக்கு இருக்குங்கிற மாதிரி நண்பர் சொல்லியிருக்காரு. இந்த லவ் பேர்ட்ஸ், இந்த கோழிகள் விற்பனைக்கு வேணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னாக்கா, நண்பர் அவரோட அலைபேசி எண் இந்த வீடியோவில் கடைசியில் இணைக்கிறோம். வேணுங்கிற நபர்கள் அவர் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை பிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.